ஹாய் காய்ஸ், வெல்கம் ஒன்ஸ் அகைன் டு மை சேனல். திஸ் இஸ் எம்பிஎஸ். காய்ஸ், இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒரு இன்விடேஷன் நமக்கு கிடச்சிது ஏவியன் கம்யூனிட்டிலேருந்து. ஸோ அதுக்காக நம்ம பங்களாதேஷில் இந்த ஷோக்கு போயிருந்தோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் நம்ம அப்கமிங்கில் வந்து நிறைய வந்து உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏவியன் எக்ஸாட்டிக் பேர்ட் ஷோ. இது வந்து பார்த்தா ஏவியன் கம்யூனிட்டி வந்து நடத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பு. ஸோ இந்த இதுக்கு வந்து நமக்கு ஒரு இன்விடேஷன் வந்து ஸோ நம்ம போயிருந்தோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் வச்சுருந்தாங்க. இந்த வெர்சிலாக தான் வந்து இவங்க தான் வந்து ஸ்பான்சர்டு. ஸோ இவங்க வந்து பெரிய ப்ராடக்ட்டு. நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியும், நம்ம அவங்களோட ப்ராடக்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ட்ரன்ஸ் போனவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் ஒன்று போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் ஃபுட் கார்னர்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு உள்ளே வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ஸ்டேடியமு ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக நம்மளால் வந்து எல்லா போர்டும் பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து எல்லா டைப் ஆஃப் போர்ட்ஸும் வந்து வச்சுருக்காங்க. பஜ்ஜீஸு, காக்டெயில்ஸு, மக்காவு, அப்புறம் ரொசில்லா அண்ட் நம்மளோட ஃபின்ச்சஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எங்கே போவோம்னு சொல்லிவிட்டு. ஸோ எஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேராக வந்து ஃபின்ச்சஸ்க்கு தான் போனோம். ஸோ இந்த ஃபின்ச்சஸில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபின்ச்சஸ் வந்து இவங்க வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்பெஷலாக வந்து கோல்டியன்ஸ் அப்படின்னா, ஸோ கோல்டியன்ஸில் எந்த மாதிரி மியூட்டேஷன்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன கலர்ஸ் இருக்கோ எல்லா கலர்ஸ் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோடைய வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த எக்ஸிபிஷனில் பார்த்திங்கன்னா நிறைய ஃபின்ச்சஸ் வெரைட்டியில் வந்து நம்ம நிறையவே ப்ரீட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்து பார்த்திங்கன்னா சென்ட் பீட்டர்ஸ் ட்வின் ஸ்பாட்டு, இது மட்டும்தான் நம்ம ப்ரீட் பண்ணாமல் இருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப ரேர் பேர்டு. ஸோ இந்தியாவில் நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி வந்து நம்ம எல்லா பேர்டுமே வந்து நம்ம ஃபார்ம்லேயே வந்து ப்ரீட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் கோல்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெட் ஹெட், பர்பிள் செஸ்ட்டு அண்ட் ஒயிட் பர்பிள் செஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் ஆரஞ்சு, ரொம்பவே நல்ல கலரு. ஸோ இது நான் ரொம்ப க்ளோஸ்அப்பில் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் ஃப்ளாஷ் போட்டு அங்கே எடுக்க முடியாது, ஏன்னா ஷோவில் இருக்கிறதுனால பேர்டு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் ரொம்ப கிளியராக காமிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ஃபுல் ஆரஞ்சு, நல்ல கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்மளோட அல்பினோ ஜாவா அண்ட் மாஸ்க் ஃபின்ச்சு, யூஸ்வலாக நீங்கள் க்ரே லாங் டைல்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து யூரோ பெங்காலிஸு அண்ட் ரெட் ஹெட், ஒயிட் செஸ்ட்டு, கோல்டன்ஸு, ஸோ ப்ளூ கார்டனு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீட் பண்ண பேர்டு தான். ஸோ யூரோ பெங்காலிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்கு, சாக்கோ பிளாக்கு, ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் இருந்தது. ஸோ லாங் டைல் பார்த்திங்கன்னா அல்பினோ இருந்தது, அப்புறம் க்ரீமினோ இருந்தது. இது பார்த்திங்கன்னா யூரோ பெங்காலிஸு. ஸோ நல்ல மார்க்கிங்கோட இங்கே கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அண்ட் இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஜீப்ராவோட மியூட்டேஷன்ஸும் கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய டாமினன்ட் சில்வர்ஸு, அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஃபுல் ஆரஞ்சு, ஸோ வந்து 3Bஸு அந்த மாதிரி போர்டும் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் வந்து இந்த ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்துச்சு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா காக்குட்டோஸு, மக்காவுஸு, ரொசில்லா, அப்புறம் வந்து பஜ்ஜீஸு, ஸோ இந்த மாதிரி ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருந்தது. நம்ம வீடியோவில் வந்து ஒன்று ஒன்றா வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த ஷோவில் பார்த்திங்கன்னா ஜட்ஜஸ் எப்படிலாம் வந்து பேர்டு வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அது வந்து வைல்ட் கார்டு பேர்டாக இருக்கவே கூடாது. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பேர்டு வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அதோட மெயினான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது கலர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு ப்ரைஸ் கிடைச்சோம் அப்படின்னாலும் கிடையாது. ஏன்னா புது கலராக இருந்தால் கூட அதோட குவாலிட்டி, ஷேப்பு, சைஸ் இது மெயினாக வந்து பார்க்குறாங்க. அண்ட் ஜட்ஜஸ் வர டைமில் வந்து பேர்டு வந்து ரொம்ப ஆக்டிவாக ஸ்டில் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இது வந்து உங்களுடைய ஓன் ரிங் பேர்டாக இருந்தால் இன்னும் ஆடட் அட்வான்டேஜாக வந்து எடுத்துக்கிறாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைடு கோல்டியன்ஸ் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு ஷோவில் பார்க்குறதுக்கு. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் கேட்டகரி வந்து அவங்க வச்சுருக்காங்க. நியூ கலர்ஸு, ஸோ பிரைட் கலர்ஸு அண்ட் நல்ல ஷேப்புக்கு, குவாலிட்டிக்கு, ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த ஆக்சுவலாக இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் இந்த ஷோ நடக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பேர்டு இருந்ததாக ஆகணும். ஸோ இங்கே வந்து நான் அப்சர்வ் பண்ண விஷயம் பார்த்திங்கன்னா
நிறைய பேர்டு வந்து ஒரு ஒரு பாதியிலே வந்து நல்லா ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் ஆகுது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு வந்து நிறைய ப்ரீடர்ஸ் வந்து ஒரு முக்கியமான டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து சீட் மிக்ஸ் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஒரு 1 ஹவருக்கு இல்லை ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான சீட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதனால் பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் ஆக்டிவாக இருக்குது. ஸோ ஜட்ஜஸ் வர டைமில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக எந்த ஃபுட்டும் கொடுக்குறதில்ல. பேர்டு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது சாப்பிட்டுட்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன விஷயங்கள்லாம் வந்து வீடியோஸ் வந்து பார்த்து பண்ணுறாங்க. அண்ட் மோரோவர் காலையிலேருந்து பேர்டு இருக்கிறதுனால நமக்கு பேர்டு பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. இந்த ஃபின்ச்சஸ் ஷோவில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபார்மில் வச்சுருந்ததை விடவே கம்மியான வெரைட்டிஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அது ப்ரீடர்ஸ் கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய வந்து க்ரிட்டீரியாஸ் வந்து வச்சுருக்காங்க பேர்டுக்கு. ஸோ நிறைய வைல்டு கார்டு பேர்ட்ஸ் இருக்கிறதுனால வந்து ஷோவுக்கு வந்து வைல்டு கார்டு பேர்ட்ஸ் அலோட் கிடையாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஓனாக ப்ரீட் பண்ணி எடுக்கிற க்ளோஸ் ரிங் பேர்ட்ஸ் தான் நிறைய பேர் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ மோஸ்ட் வந்து ப்ரிஃபரபிள் வந்து அந்த மாதிரி உங்களுடைய ஓன் பேர்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஷோவில் உங்களுக்கு ப்ரைஸ் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பேர்ட் ஷோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹாபியஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அண்ட் ப்ரீடர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் எந்துவாக இருக்கும். நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய டைப் ஆஃப் பேர்டு வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃபின்ச்சஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேசியிருந்தோம். ஸோ அதனால் ஃபின்ச்சஸ் வீடியோ ஃபஸ்ட்டு போட்டோம். கண்டிப்பாக அப்கமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, அந்த காக்கட்டோஸு அண்ட் டேர்ம்டு பேர்டு, நிறைய டைப்ஸ் ஆஃப் வெரைட்டி வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸ்லாம் நிறையா வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.